ஃபிளட் பேரியர் இன்ஸ்டால் பண்ண ரைட் சீசன் எது நீங்க நினைக்கிறீங்க? சிம்பிள் ஆன்சர், ட்ரை சீசன் தான் ரைட்டான டைம். ஏசிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாம சேஃப்டி தர முடியும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் we have introduced our GTF Duo Shield. ஒரு கேட் டபுள் ப்ரொடெக்ஷன். ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு சேஃப்டி கிரில் கேட், அதோட சீம்லெஸ்ஸா இன்டகிரேட் பண்ண ஃபிளட் பேரியர். கேட் டிசைனை பத்தி யோசிக்கிறீங்களா? டிசைன் உங்களோட சாய்ஸ். இன்னும் டீடைல்ஸ் தேவையா? எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரீ சைட் விசிட் அவைலபிள்.